கோயம்புத்தூர்ல இருக்க GD மியூசியம் நிறைய பேர் விசிட் பண்ணிருப்பீங்க. பட் அதே பில்டிங்ல இருக்க எக்ஸ்பெரிமெண்டா சயின்ஸ் சென்டரை எத்தனை பேர் விசிட் பண்ணிருக்கீங்க? GD கார் மியூசியம் பத்தி முதல்ல சொல்லிடுறேன். இங்க எக்கச்சக்கமான விண்டேஜ் கார்ஸ் அண்ட் மோட்டார்ஸ்லாம் இருக்குங்க. அதுவும் மெயினா மகாராஜ் ஜெய்சிங் வந்து 6 ரோல்ஸ் ராய முனிசிபல்ல குப்பல்றதுக்கு யூஸ் பண்ணாரு. அதுல ஒன் ஆஃப் த ரோல்ஸ் ராய் இங்க இருக்கு. மெயினா இங்க வந்தது காரணமே வந்து எக்ஸ்பெரிமெண்டா சயின்ஸ் சென்டரை பார்க்க தான். இங்க பாத்தீங்கன்னா 100+ ப்ராஜெக்ட்ஸ் இருக்குங்க. இத ப்ராஜெக்ட்னு சொல்றதா இல்ல மிஷின் சொல்றதா இல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்றதான்னு தெரியல. பட் இது கூட நம்ம ப்ளே பண்ணி இன்டராக்ட் பண்ணி ஒரு சிம்பிள் பிரின்சிபல் ஆஃப் சயின்ஸை வந்து ஈஸியா கத்துக்க முடியும். அதுவும் சயின்ஸ் மேக்ஸ்ல எல்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சரி இது ஒரு சூப்பர் பிளேஸ்ங்க. எனக்கு 6 மணி நேரம் இந்த ட்ரெயின் டைமிங்க்கு சரி 1 hour இங்க ஸ்பெண்ட் பண்ணலாம் தான் நான் வந்தேன். பட் இங்க நான் 3 hours செம்ம என்ஜாய் பண்ணேன். இந்த எக்ஸ்பெரிமெண்டா சயின்ஸ் சென்டருக்கு பாத்தீங்கன்னா 250 rupees என்ட்ரி சார்ஜ் பண்றாங்க. இதே கார் மியூசியம்க்கு 150 rupees சார்ஜ் பண்றாங்க. நேச்சர், லைட், கலர், சவுண்ட், மேத்தமேட்டிக்ஸ், இல்யூஷன் இதை பத்திலாம் நான் புக்ஸ்ல தான்